வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துன்னு பார்த்தீங்கன்னா sonalika டைகர் 55DI 4-wheel drive டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடல். ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 55 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கில் தாங்க வருது. ஆயில் பிரேக்கு, டோல் கிளச் ஆப்ஷனில் கெட்பர் கியர் ஆப்ஷன் இருக்குங்க. சட்டல் ஷிஃப்ட் கியர் ஆப்ஷன் இருக்குது. 4-wheel drive ஆப்ஷனோட வருது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது பம்பர் இருக்குங்க, ஃப்ரண்ட் வெயிட் இருக்குது, டாப் வந்து பெரிய டாப் ஆங்கிள் டாப் கொடுத்துருக்காங்க. ஓக்கு பெட்டு, கை சைடு சைடு சென்னது ஃபுல் செட்டிங்ஸோடு வருது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே கம்பெனியில் இந்த ஒரிஜினல் டயர் தாங்க. 35 to 40% இருக்குது. வண்டியோட டோட்டல் ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 2000 மணி நேரம் வண்டி டோட்டலாக ரன் ஆயிருக்குங்க. லைட்டாக சேர் ஓன் வண்டி தான். புக் கண்டிஷன் பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கரண்டில் இல்லைங்க, எப்சி வந்து கரண்டில் இருக்குது. வண்டிக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா cheyyar பக்கத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. புதுசாக யாராச்சும் நம்ம சேனலுக்கு வந்துருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபா கேட்குறாங்க. இந்த விலை நேரில் போய் பார்க்கும்போது அனுசரித்து பேசிக்கலான்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வண்டியை பிடிச்ச நண்பர்கள் நேரில் போய் பாருங்கள். வண்டியோட லொக்கேஷன் cheyyar பக்கத்தில் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டு 6,50 கேட்குறாங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.